Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு Arrabiata pasta ரெசிபி தான். இது ஒரு ரெட் சாஸ் பாஸ்தா மாதிரி தான். இது எப்படி பண்ணலாம் let's get into the video. Pasta 1 cup. நான் இன்னைக்கு macaroni எடுத்துர்க்கேன். Finely chopped garlic, finely chopped onion, ketchup 2 teaspoon, oregano as required, 7 tomatoes, small tomato நால. ஸோ இதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணி நம்ம வந்து பாஸ்தாவை ஆட் பண்ண போகிறோம். அரேபியாட்டா பாஸ்தாங்கிறது பெண்ணை பாஸ்தாவில் தான் செய்வாங்க. பட் ஆனால் இன்றைக்கி நான் வந்து மேக்ரோனியில் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் நான் சால்ட் ஆட் பண்ணி இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா செக் பண்ணிக்கோங்க. நல்லா பாஸ்தா வெந்துருச்சு அப்படின்னு தெரியும் போது இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அதுக்கு மேலே லைட்டாக ஆயில் மட்டும் ஆலிவ் ஆயில் ட்ரிசில் பண்ணிக்கோங்க. ஸோ ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். பாஸ்தாவை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டேன். அதே வாட்டரில் தான் நான் இப்போ டொமேட்டோவையும் பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறேன். பிளான்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பியூரி ஆக்க போகிறேன். ஸோ இதில் நான் ஒரு 7 டொமேட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் 7 ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3 to 4 ஆட் பண்ணாலே அது நல்லா போதுமான அளவு. ஸோ இதை நம்ம எடுத்து நல்லா தோல் உரித்து நம்ம இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிக்க போகிறோம். ஸோ இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு பார்த்துலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 1 cube பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இது கூட நம்ம கார்லிக் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். கார்லிக் அண்ட் பட்டர் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கார்லிக் அதனால் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம ஃபைன்லி சாப்டு ஆனியன் ஆட் பண்ணி அதையும் சாட்டே பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த டொமேட்டோ பியூரியை நம்ம ஆட் பண்ணி இதை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கூட நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பாயில் ஆகிடுச்சு. இது கூட நம்ம 2 டீஸ்பூன் ஆஃப் கெச்சப் ஆட் பண்ண போகிறோம். கெச்சப் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் ஆரிகானோ இப்போ ஆட் பண்ண போகிறேன். இது கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகி காட்டும். ஸோ இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது கூட நம்ம பாஸ்தா ஆட் பண்ண போகிறோம். பாஸ்தா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி சீஸ் ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். எனக்கு பிளெயின் ரெட் சாஸ் பாஸ்தா தான் பிடிக்கும். ஸோ நான் சீஸ் ஆட் பண்ணல. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் ஆரிகன் அண்ட் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் தென் டாடா பை பை ஃப்ரம் சங்கீதா கணேஷ்.